ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ பஜாஜ் பல்சரில் எப்படி இன்ஜின் ஆயிலை சேஞ்ச் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். முதல்ல பேட்ரி கவரை கழட்டிக்கலாம். பேட்ரி கவரை கழட்டிட்டு அதுக்குள்ளே இருக்கிற மேலே ஒரு ஊக்கு மாதிரி கொடுத்துருப்பாங்க. பேட்டரியிலேருந்து பக்கத்தாடியே இந்த ஊக்கை லைட்டாக வெளியில் இழுத்து மேலே இருக்க சீட்டி கவரை தனியாக எடுத்துறேன்னு. அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா டூல்ஸ் எல்லாம் அதுக்குள்ளே தான் வச்சுருப்பாங்க. இன்ஜின் ஆயில் பார்த்திங்கன்னா 2000 கிலோமீட்டருக்கு ஒருக்கா நம்ம சேஞ்ச் பண்ணணும். ஒரு டைம் சேஞ்ச் பண்ணுறதுக்கு நம்ம கொடுக்கும்போது 200 300 லேபர் சார்ஜே வந்துடும். அதே நம்ம சேஞ்ச் பண்ணோம்னா அந்த சார்ஜ் மிச்சம். அதுக்காக நம்மளே சேஞ்ச் பண்ணிக்கலாம், ஈஸி தான். அது ஒன்றும் பெரிய வேலை இல்லை. நம்ம டூல்ஸ் மட்டும் எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு தெரிஞ்சு யூஸ் பண்ணி நம்ம கழட்டிக்கலாம். நட்டு வந்து கழட்டும் போது கொஞ்சம் பார்த்து கழட்டணும். ஏன்னா ஸ்லிப் ஆகாமல் நட்டு வந்து மரம் வந்து டேமேஜ் ஆகாமல் நம்ம கொஞ்சம் கழட்டிட்டோம்னா நம்ம எப்போ வேணாலும் கழட்டி யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இந்த வண்டி வந்து 2000 கிலோமீட்டர் ஓடிடுச்சு. அதனால் டூல்ஸு இந்த ஆயில் வாங்கிட்டு வந்து இப்போ சேஞ்ச் பண்ணுறோம். சும்மா கொஞ்சம் ரொம்ப டைட்டாக தான் இருக்கும். இருந்தாலும் கொஞ்சம் நல்லா வச்சு டைட் பண்ணி திருப்பும்போது ஈஸியாக கழண்டு வந்துடும். அந்த உள்ளே இருக்கிற ஆயில் பூரா ரொம்ப கரையோன்னு இருக்கும். அந்த ஆயில் ஃபுல்லாக எடுத்துகிட்டு அந்த நட்டு வந்து மண்ணுக்குள் விழுகாமல் கையில் எடுத்து வச்சுக்கோங்க. மண்ணுக்குள் வந்துச்சுன்னா அதில் வந்து காந்தம் இருக்கும். அந்த காந்தத்தில் வந்து பூரா மண்ணும் ஒட்டிக்கும். அதனால கையில் எடுத்து வச்சுக்கோங்க. அந்த காந்தத்தை நான் உங்களுக்கு காட்டுறேன். அது இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆயில் ஃபுல்லாகவே கரையோன்னு வருது. இதுக்கு வந்து 100 ரூபாய்க்கு ஒரு ஆயில் விற்பாங்க. அந்த ஆயில் வந்து இந்த ஆயில் ஃபுல்லாக எடுத்துகிட்டு அந்த ஆயிலை ஊற்றி ஒரு நாள் ஓட விட்டுட்டு மீண்டும் அந்த ஆயில் பிடிச்சிட்டோம்னா மீண்டும் உள்ளே இருக்கிற இது பூராமே வெளியில் வந்துடும். இப்போ பார்த்திங்கன்னா அதில் வந்து அந்த மேக்னெட்டு இந்த மேக்னெட்டில் வந்து அந்த உள்ளுக்குள்ள இருக்கிற இரும்பு இதெல்லாம் ஒட்டியிருக்கு, இரும்பு துகள்கள்லாம். அதுக்காக உள்ளே இருக்கிறது பூரா ஒட்டிக்கிறதுக்காக இந்த ஆயிலில் இருக்கிறது பூரா இந்த காந்தத்தில் ஒட்டிக்கும். இப்போ வந்து அந்த நட்டை போட்டு நல்லா டைட் பண்ணிடுங்க. ஏன்னா எங்கேயாச்சும் லீக் ஆகாமல் இருக்குன்னு. அதுக்காக ஃபுல்லாகவே டோட்டலாகவே நல்லா லாக் பண்ணிட்டு அடுத்த சைடு நம்ம எப்படி ஆயிலை வந்து ஊற்றுறது அப்படின்னு பார்க்கலாம். இப்போ வந்து அதை நல்லா டைட் பண்ணிடணும். டைட் பண்ணாமல் விட்டுறாதீங்க. சப்போஸ் இந்த சைடு நட்டு போடாமல் அந்த சைடு போய் ஆயிலை ஊற்றிடாதீங்க. ஏன்னா பூராமே இந்த சைடு ஒழுகிடும். அதனால் நல்லா இந்த மாதிரி நல்லா டைட் பண்ணிடுங்க. டைட் பண்ணி முடிச்சுட்டு அப்புறமா அந்த சைடு போய் ஆயில் ஊற்றுங்க. ஒரு சில டைமில் நம்ம என்ன பண்ணிடுவோம், மறந்துட்டு நம்ம பாட்டுக்கு அந்த சைடு ஆயில் ஊற்றிட்டுருப்போம், இந்த சைடு பூரா கீழே ஒழுகிடும். அதனால் ஆனால் ஈஸியான வேலை தான். நம்ம வந்து ஒர்க் ஷாப்புக்கு கொண்டு போகும்போது கொஞ்சம் ரேட்டு வந்து கூட கேட்பாங்க. இதே ஆயில் பார்த்திங்கன்னா நான் வாங்கியிருக்கிற ஆயில் வந்து 330 ரூபா. கேஸ்ட்ரால் வாங்கியிருக்கேன். அது வந்து நான் 1000 கிலோமீட்டருக்குள்ளே நான் சேஞ்ச் பண்ணிடுவேன். 1000 கிலோமீட்ரு இல்லாட்டினா 2000 கிலோமீட்டருக்குள்ளே நான் வந்து சேஞ்ச் பண்ணிடுவேன். அதுக்கு மேலே ஓர்டர் கூட மாட்டேன். ஆனால் மற்றது டிடிஎஸ் ஆயிலில் 5000 கிலோமீட்டர் அந்த மாதிரி சொல்கிறாங்க. 5000 கிலோமீட்டர் 6000 கிலோமீட்டர் சொல்கிறாங்க. ஆனால் வந்து நான் இந்த இதே யூஸ் பண்ணுறதுனால 1000 கிலோமீட்டர் இல்லை 1500 கிலோமீட்டர் அந்த மாதிரிக்குள்ளேயே நான் சேஞ்ச் பண்ணிடுவேன். அதனால் நீங்கள் எப்படி சேஞ்ச் பண்ணுறீங்களா? ஏன்னா நம்ம வந்து கண்டினியூவாக ஓட்டிகிட்டு இருக்கிறனால சீக்கிரமாக 2000 கிலோமீட்டருங்கிறது ஓடிடும். அதனால் நம்ம ஒவ்வொரு டைமும் போய் ஆயில் சேஞ்ச் பண்ணுறதுக்கு அங்கே கடையில் கொடுக்கணும். அதனால் நம்மளே எப்படி சேஞ்ச் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ வந்து ஒன்றுமில்ல, அவ்வளோதான். இந்த மேலே இருக்கிற மூடியை கழட்டிட்டு நம்ம ஆயிலை கழட்டி மூடியை ஓப்பன் பண்ணி அதுக்குள்ளே ஒரு கவர் இருக்கும். அந்த கவரை கிழிச்சிட்டு நம்ம ஆயிலை வந்து மேலே வந்து ஃபில் பண்ணால் முடிஞ்சுது. அவ்வளோதான். இது ஈஸியான மெத்தேடு தான். ஆனால் நிறைய பேர்த்துக்கு
தெரிஞ்சிருக்கும், ஒரு சிலருக்கு தெரியாமையும் இருக்கலாம் எப்படி சேஞ்ச் பண்ணுறது அப்படின்ட்டு. ஏன்னா நம்ம சேஞ்ச் பண்ணால் ஏதாச்சும் ஆயிருமோ, அதனால் ஒர்க் ஷாப்லேயே விட்டு சேஞ்ச் பண்ணிடலாம் அப்படின்ட்டு நிறைய பார்ப்பாங்க. ஆனால் அதுக்கு நம்மளே ஈஸியாக சேஞ்ச் பண்ணிக்கலாம், ஈஸியான மெத்தேட் தான். ஏன் போயிட்டு அங்கே போய் கொடுத்துட்டு அதுக்கு எப்படியும் ஏதாச்சும் ஒன்று சொல்லுவாங்க, வேறு ஏதாச்சும் ஃபால்ட்டு அப்படி இப்படின்னு சொல்லி நம்மக்கிட்ட காசு வாங்குறதுக்கு தான் பார்ப்பாங்க. எல்லா மெக்கானிக்கும் இல்லை, ஒரு சில மெக்கானிக் அப்படி தான் பண்ணுவாங்க. அதனால நம்மளே சேஞ்ச் பண்ணிக்கலாம், அது ஈஸியான மெத்தேடு. இப்போ வந்து ஃபுல்லாக நம்ம வந்து ஆயில் ஃபுல்லாக ஊற்றிட்டோம். நம்ம போய் கடையில் போய் பல்சர் 150க்கு ஆயில் கொடுங்கன்னு கேட்டாங்க, அவங்களே தருவாங்க. அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த மூடியை நல்லா போட்டு டைட் பண்ணிட்டா அவ்வளோதான், வேலை முடிஞ்சது. நம்ம எப்பவும் போல் கொஞ்சம் நேரம் மட்டும் வண்டியை ஸ்டார்ட் பண்ணி அப்படியே ஸ்லோ ஸ்பீடில் விட்டோம்னா ஆயில் ஃபுல்லாகவே சர்க்குலேஷன் ஆகிக்கு. அப்புறம் ரெண்டாவது நம்ம எப்போ வேணாலும் நம்ம எடுத்து ஓட்டிக்கலாம். இது மட்டும் நல்லா டைட் பண்ணிட்டிங்கன்னா சரி. நல்லானா ஓரளவுக்கு டைட் பண்ணிட்டிங்கன்னா அவ்வளோதான், போதும். டைட் பண்ணிட்டோம்னா ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.